நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சென்னை அருகே நிலநடுக்கம் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இது எங்கேருந்து அந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கு அப்படிங்கிற விவரங்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். அதாவது சென்னைக்கு வடக்கே திருப்பதி அருகே லேசான நில அதிர்வை உணர்ந்ததாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது ரிக்டர் அளவில் 3.6 பதிவாகியுள்ளது. ஆந்திர மாநிலம் திருப்பதியிலிருந்து 85 கிலோமீட்டர் வடகிழக்கில் நள்ளிரவு 1 மணிக்கு நில அதிர்வுகள் ஏற்பட்டன. இது ரிக்டர் அளவுகோலில் 3.6 பதிவாகியுள்ளது. நில அதிர்வு உணரப்பட்ட பகுதி சென்னைக்கு வடக்கே 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த நில அதிர்வால் சேத விவரங்கள் ஏதும் தெரியவில்லை. எனினும் நள்ளிரவில் ஏற்பட்ட இந்த நில அதிர்வு அந்த பகுதி மக்களுடைய தூக்கத்தை கெடுத்து அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வடகிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ரிக்டர் அளவுகளில் 3.6 பதிவாகியிருக்கு. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது தொடர்பான அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.